கொடுங்கோன்மை என்னும் தலைப்பின் கீழ் 10 குறளைப் பார்ப்போம். கொலை மேற்கொண்டாற்றிற் கொடிதே அலைமேற்கொண்டல்லவை செய்தொழுகும் வேந்து. அறவழி மீறி குடிமக்களை துன்புறுத்தும் அரசு கொலையைத் தொழிலாகக் கொண்டவரைவிட கொடியதாகும். வேலொடு நின்றான் இடை வென்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. ஆட்சிக்கோல் ஏந்தி இருப்பவர்கள் தமது குடிமக்களிடம் அதிகாரத்தைக் காட்டி பொருளைப் பறிப்பது வேல் ஏந்திய கொள்ளைக்காரனின் மிரட்டலைப் போன்றது. நாடொறும் நாடி முறை செய்யா மன்னன் நாடொறும் நாடு கெடும். ஆட்சியினால் விளையும் நன்மை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அவற்றிற்குத் தக்கவாறு நடந்து கொள்ளாத அரசு அமைந்த நாடு சீர்குலைந்து போய்விடும். கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல்கோடி சூழாது செய்யும் அரசு நாட்டு நிலை ஆராயாமல் கொடுங்கோல் புரியும் அரசு நிதி ஆதாரத்தையும் மக்கள் மதிப்பையும் இழந்துவிடும். அல்லற்பட்டாற்றா தழுத கண்ணீரன்றே செல்வத்தைத் தேய்க்கும் படை. கொடுமை பொறுக்க முடியாமல் மக்கள் சிந்தும் கண்ணீர் ஆட்சியை அழிக்கும் படைக்கருவியாகும். மன்னார்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர் கொலி. நீதி நெறி தவறாக செங்கோன்மைதான் ஓர் அரசுக்கு புகழைத் தரும். இல்லையேல் அந்த அரசின் புகழ் நிலையற்ற சிரிந்து போகும். துளியின்மை ஞாலத்திற் கெற்றற்றே வேந்தன் அளியின்மை வாழும் உயிர்க்கு. மழையில்லாவிடில் துன்பமுறும் உலகத்தைப் போல அருள் இல்லாத அரசினால் குடிமக்கள் தொல்லைப்படுவார்கள். இன்மையின் இன்னாதுடைமை முறை செய்யா மன்னவன் கோற்கீழ்ப்படியான். வறுமையின்றி வாழ்ந்தால் கூட அந்த வாழ்க்கை கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் அமைந்துவிட்டால் வறுமைத் துன்பத்தை விட அதிக துன்பம் தரக்கூடியது. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். முறை தவறி செயல்படும் ஆட்சியில் நீரைத் தேக்கி பயனளிக்கும் இடங்கள் பாழ்பட்டுப் போகுமாதலால் வான் வழங்கும் மழையைத் தேக்கி வைத்து வளம் பெறவும் இயலாது. ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். ஓர் அரசு நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் ஆக்கப் பணிகள் எதுவும் நடக்காது. முக்கியமான தொழில்களும் தேய்ந்துவிடும்.